இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே இந்த போட்டோல ட்ரெஸ் இல்லாம நிர்வாணமா உட்கார வைக்கப்பட்டிருக்கிறது, கூனி குறுகி உட்கார்ந்து இருக்கிறது ஒரு தமிழர். அவரை சுத்தி கேலி பேசி சிரிக்கிறாங்களே அவங்க இனவெறி பிடிச்ச சிங்களத்தவங்க. இந்த உலகத்துல யாருக்குமே நடக்காத ஒரு கொடூரம் தமிழினத்துக்கு நடந்திருக்கு. இலங்கையில தமிழர்கள் நிம்மதியா ரோட்ல நடந்து போக முடியாது. அடிப்பாங்க, உதப்பாங்க, தூக்கி போட்டு மிதிப்பாங்க, உயிரோட எரிப்பாங்க, கொன்னுருவாங்க. தமிழனை இந்த மாதிரி அடிக்கிறப்ப, காலால மிதிக்கிறப்ப நாடி நரம்புல தமிழ் ரத்தம் ஓடுற ஒரு பச்சை தமிழருக்கு கோபம் வருமா வராதா? வந்துச்சு. ஒரு புலிக்கு கோபம் வந்துச்சு. அந்த புலி கொடூர இலங்கை அரசாங்கத்தையும் கோர தாண்டவம் ஆடிய சிங்கள இராணுவத்தையும் கொலை நடுங்க செஞ்சிச்சு. ஆமா, உலகின் 3வது மிகப்பெரிய போர்ப்படையான தமிழீழ விடுதலை புலிகளின் தலை மேஜர் வேலுப்பிள்ளை பிரபாகரன்